ஸோ டுவெல் கலர் எந்த அளவுக்கு எங்ககிட்ட வந்து ஒரு சில கலர்ஸில் செம்ம டிமாண்டாக போகுதோ அதில் ஒன் ஆஃப் த கலர்னால் இந்த டுவெல் கலர் தான். 100 பீசஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வீக் 100 பீசஸ் வந்திருக்கு. ஸோ இட் இஸ் ரைட் அவே ரெடி ஸ்டாக் இன் விச் நீங்கள் வெப்சைட் வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். திஸ் இஸ் சம்திங் அ ஸ்பெஷல் டோன், லவ்லி லுக்கிங் சாரி. நடுவில் சோல்ட் அவுட் ஆச்சு. பட் நவ் வி ஹேவ் அவைலபிள் ஸ்டாக். பீகாக் கலர் ஸ்டில் ப்ரீ புக்கிங். 25 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த சாரி சம்திங் டிஃப்ரெண்ட் கலர். நான் ஓப்பன் வியூ காமிக்கிறேன் ஃபுல்லாக. இந்த சாரி வந்து ரொம்ப அழகான ஒரு சாரி. 25 கலர்ஸோட லான்ச் பண்ண ஒரு வண்டர்ஃபுல் சாரி. இதுதான் ஓவரால் வியூ. ஸோ பார்டர் காமிக்கிறேன். இதெல்லாமே ரியல் ஸ்டோன். ஒரு ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ஆன்டிக் கோல்டு இருக்கிற ஒரு ஸ்டோன். பல்லு அதே ரன்னிங்கா. சாரியில் கட்ட அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அண்ட் பிளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பேக் ஒரு ஃப்ரண்ட் வந்து ஸ்டோன் இருக்கு. ஸ்லீவ்க்கும் ஸ்டோன் இருக்கு. இந்த சாரி வந்து நீங்கள் குத்தி பட்ட வச்சு கட்டினாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். திஸ் இஸ் ட்ரெண்டி, நாட் அ டிபிக்கல் கைண்ட் ஆஃப் கலெக்ஷன். தீஸ் ஆர் ப்ரீமியம். ஜஸ்ட் யூ கேன் சி ரேண்டம் ப்ளீட் வைக்கிறேன். இட்ஸ் நாட் மொடா ஆர் அதர்வைஸ் ஃப்ளெக்சிபிலிட்டியே இருக்காது அப்படின்னா கிடையாது. இட் gives you that beautiful look. எவ்வளோ ப்ளீட்ஸ் வச்சாலும் சரி. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், இருக்கிற 25 கலரில் மோஸ்ட் ஆஃப் த கலர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருப்பேன். எல்லாத்துலேயுமே வந்து நான் ப்ளீட் வச்சுருப்பேன். மோஸ்ட்லி அது எல்லாத்துலேயுமே வந்து ரேண்டம் ப்ளீட் தான். எதுவுமே சம்திங் நாட் ப்ரீ பிளான்ட் ஆர் ப்ரீ ப்ளீட்டட் அது மாதிரிலாம் கிடையாது. ரேண்டம் ப்ளீட் வச்சாலே இந்த சாரி அவ்வளோ அழகு தரும். This is the view. Once you trade the saree, you will be able to see the flexibility and you will get lots of colors. Adu madri or saree, samma glittery alaga irukum. So this is a dual color, most popular color option, now available in 100 pieces, just for 1450.